வணக்கம், நான் தான் உங்கள் மைக்ரோ ஃபேக்டர் அபி பேசுகிறேன். இவ்வளோ நாட்கள் நம்ம இந்த ரிவ்யூ போடாமல் இருந்தோம். இன்றைக்கி நம்மளோட டெல் ஆப்டிக்கல் மவுஸ் MS116ஓட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பார்க்க இருக்கிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டெல் அன்பாக்சிங் பண்ணும்போது வாங்கியிருந்தேன் ஆஃப்லைனில். மவுஸ் தேவைப்பட்டது. இப்போமே இந்த மவுஸ் போயிடுச்சுனால கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கணும் அப்படின்றனால டெல்லுன்றனால லேப்டாப்போட இதுவே இருக்கட்டும் அப்படின்னால டெல்லோட மவுஸ் வாங்கியிருக்கிறோம். அது முதல்ல பிரித்த உடனே இப்படி தான் இருந்தது. இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற அந்த பாக்ஸ்குள்ளே என்னென்ன இருக்குன்றதை முதல்ல நம்ம பார்ப்போம். டெல் இந்த ஆப்டிக்கல் மவுஸ் MS116 எப்படி இருக்குது, அதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன, ஸ்மூத்தாக இருக்குதா, மை ஹேண்ட்ஸ் ஆன் ரிவ்யூ நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் இது ரிவ்யூ போடுறேன். வாங்கி 2-3 days ஆகுது. இந்த உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் அன்பாக்சிங் வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள். உங்களுக்கு நான் போட தயாராக தான் இருக்கிறேன். இதில் இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 3 years வாரண்ட்டி இருக்குது. MS116 3 years வாரண்ட்டி. நம்ம ஸ்மூத்தாக நமக்கு ஹேண்டில் பண்ணலாம். வாங்க இந்த பாக்ஸை முதல்ல பிரித்து இதில் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். மேட் இன் சைனா, பிளாக் கலர் பாக்ஸ், இது பிளாக் கலர் மவுஸ். அநேகர் கேட்டிருந்தாங்க இந்த மிக்சர் பற்றி போடுங்க அப்படின்னு. விரைவில் உங்களுக்கு ஒரு வீடியோ தயாராகி கொண்டு இருக்கிறது. கொரோனா முடிஞ்ச உடனே அதை நாங்கள் எடுத்து போட தயாராக தானே இருக்கிறோம். இந்த பாக்ஸை பிரித்த உடனே அதுக்குள்ளே இன்னொரு பாக்ஸ் வச்சுருந்தாங்க. அதுதான் ஆச்சரியமாக இருந்தது. எல்லாம் சேஃப்டி பண்ணி தான் கொடுத்துருந்தாங்க. டெல் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே ஒரு பாக்ஸ் ஒன்று இருந்தது. அந்த பாக்ஸ் அந்த பாக்ஸுக்கு திருப்பி பிரிக்க வேண்டியது இருந்துச்சு. டெல் மவுஸ் அந்த டெல் லோகோவோட வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸில் இதேமாரி இதோட கோடு சேம் கோடு அதில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், மேட் இன் சைனா, அப்புறம் கலர் பிளாக்கு, எப்போ மேனுஃபேக்சரிங் பண்ணாங்க, அந்த QR கோடெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இந்த பிரிக்கிறதுக்கு இது இப்படி பிரித்து பார்க்கும்பொழுது முதல்ல இதை நான் பார்க்குறதுக்கு சிம்பிளாக தான் நினச்சேன். அப்புறம் யூஸ் பண்ணி பார்க்கும்போது உண்மையிலே ஒரு ஸ்மூத்னஸ் கிடச்சிது எனக்கு. இதுக்கு முன்னாடி நான் ஜிப்ரானிக்ஸோடது யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனாலும் இது கொஞ்சம் பெட்டராக இருக்குது. நீங்கள் வந்து இந்த வீடியோ எடிட்டிங்கெல்லாம் பண்ணுறீங்களா இருந்தால் தாராளமாக இந்த மவுஸை நீங்கள் வாங்கலாம். இதோட அட்வான்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மூத்னஸ் அழகாக இருக்குது. ஒயர் நீட்டாக இருக்குது. அதேமாதிரியே நான் வாங்கின முன்னதெல்லாம் ஒயர் மெலிஸாக இருக்கும். இது ரொம்ப திக்னஸாக இருக்குது. அது கைடு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளேயே ஒரு எப்படி அதை யூஸ் பண்ணணும் அப்படின்றது டெல் மவுஸோட கைடு ஒன்று கொடுத்துருந்தாங்க. SEM மவுஸ், ஆப்டிக்கல் மவுஸு. இதை பார்த்தீங்கன்னா 1000 dpi வித் தி ஸ்மூத் பார்த்தீங்கன்னா 1000 dpiன்னு சொல்கிறாங்க. பிரிச்சிருவோம். இது பிரிச்சுக்குள்ளே இது என்ன இருக்குது அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இதை பிரிச்சுட்டு அந்த கவரை பிரித்து அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த ஒயர் வந்து அந்த ஒயரோட மற்ற இதுக்கு முன்னாடி யூஸ் பண்ண ஒயரோட கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. அதுதான் உங்களுக்கு நான் சொல்லணும். பெருசாக தான் இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது ஹேண்டில் பண்ண. கை அந்தளவுக்கு வலிக்கலை. அதுனா கொஞ்சம் வேறு மவுஸ். இது கொஞ்சம் கை வலிக்கலை, ஈஸியாக இருக்குது ஹேண்டில் பண்ண. நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா, என் பேர் அபி. இது உங்கள் மைக்ரோ ஃபேக்டர் யூடியூப் சேனல். இது வரைக்கும் நீங்கள் லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணாதுன்னு கொஞ்சம் அதை பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் and 500 சப்ஸ்கிரைபர்ஸ் தாண்டி நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். மிகுந்த மகிழ்ச்சி. உங்களுக்கு தான் முதலாவது நன்றி சொல்லணும் 500 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும். அதே மாதிரி மிக்சர் ரிவ்யூஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம் உண்மையிலே. தேங்க் காட். அதுக்கடுத்து உங்களுக்கு தேங்க்யூ ஃபார் தி ஃப்ரெண்ட்ஸ் டு பி எ பார்ட் இன் மை சேனல். உங்களுக்கு எப்படிப்பட்ட வீடியோ வேணும்னு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம அதை போடுவோம். சாப்பாடு வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டு இருக்குது. அந்த ஸ்மூத்னஸ் இருக்குது. அதுக்கடுத்து அந்த ஒயர் திக்னஸ்ஸு அதையும் நான் யூஸ் பண்ணி பார்த்தேன் எப்படி இருக்குது அப்படின்றதையும். அதுவும் நல்லா தான் இருக்குது. இந்த மவுஸோட அன்பாக்சிங்கில் இந்த டெல் இந்த ஒயர்டு மவுஸ் வாங்குகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மவுஸ் நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதோட ரேட்டு பார்க்காதீங்க, பட் இதோட ஸ்மூத்னஸ் நம்மளுக்கு அந்த இதுதான் நம்ம பார்க்கணும். பின்னாடி அந்த லைட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அந்த லைட்டு நம்மளுக்கு இது பண்ணோட லைட் இருக்குது. டெல் லோகோவோட
அந்த ஆப்பிள் மாதிரி இருக்குது பார்க்க. ஆப்பிள் இது மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன், பார்த்துருக்குறேன் நேரில் ஒரு வாட்டி பார்த்தேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் இதில் யூடியூப்பில் பார்ப்பேன் வீடியோஸில். இந்த மாதிரி இருக்குது மவுஸ் அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ. அதுக்கு தொடர்ந்து உங்களுக்கு இப்படிப்பட்ட வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். மக்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இப்படி வீடியோக்கள் வரணும்னா நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் தொடர்ந்து சாப்பாடு வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்குது. ஃபுட்டு இதுனா ஹேண்ட்ஸ் ஆன் ரிவ்யூ நான் லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணி பார்த்தேன். லேப்டாப் டெல்லு தான், i3 4th Gen. உங்களுக்கு நான் என்ன யூஸ் பண்ணுறேன், என்ன சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறேன், எப்படி நான் எடிட் பண்ணுறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும்னா கமெண்டில் யாராச்சும் ஒருத்தங்க சொன்னால் போதும். ஐ வில் புட் அன் வீடியோ அபவுட் தட். பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மூத்னஸை உங்களுக்கு காமிச்சிருக்கோம் பாருங்கள். அந்த ஸ்பீடாக மூவ் ஆகுது, நல்ல ஸ்பீடாக ஈஸியாக இருக்குது நான் மூவ் பண்ணேன். இந்த ஃபோல்டருக்குள்ளே போகிறதுக்கும் டக்கு டக்கு டக்குன்னு நம்மளுக்கு ஈஸியாக முடிஞ்சது வேலை. எது இருந்தாலும் சரி, ஒரு கிளிக் பண்ணும்போது நல்ல ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. கிளிக் பண்ணுற ஒரு ஃபீல் வரலை, ஈஸியாக தான் இருக்குது. அந்த அப்படி தான் இருக்கணும். சிலதான் பார்த்திங்கன்னா நல்லா அழுத்தி கிளிக் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. இது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. உங்களுக்கு இந்த டெல்லோட ஆப்டிக்கல் மவுஸ் ஒயர்டு மவுஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மவுஸ் பெஸ்ட் மவுஸ். யூடியூப் சேனல் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ஒரு மவுஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எடிட்டிங்கெல்லாம் நல்ல பர்ஃபார்ம் பண்ணுது, நல்லா இருக்குது. ஓகே, தொடர்ந்து நம்ம அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு அப்கமிங் அப்டேட்ஸ் ஒன்று சொல்ல ஆசைப்படுகிறேன். நம்ம வருகிற நாட்களில் தொடர்ந்து இந்த ஃபுட் வீடியோ போட இருக்கிறோம். ரெசிபீஸ் வீடியோ வீட்டில் செய்கிறது நீங்களே அழகாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 1-2 பேர் எங்கள் டவுட் கேட்டாங்க, நான் சொல்லிக் கொடுத்தேன், பண்ணாங்க நல்லா இருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னாங்க. தொடர்ந்து இப்படிப்பட்ட வீடியோக்கள் உங்களை சந்திப்பதில் உங்கள் மைக்ரோஃபோன் அபி. தேங்க்யூ.